வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐகானை ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாவும் எளிமையாவும் பார்க்க முடியும். இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டர் தயாரிப்பு 2022ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2023 தான் ஆயிருக்குதுங்க. ஒன்னோட இருக்கக்கூடிய ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. இன்சூரன்ஸ் டாக்ஸ் எல்லாமே புக் நடக்குள்ள கரண்ட்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாம் தெளிவா டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 47 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில வந்துருங்க. ஒரிஜினல் பெயிண்ட், எந்த இடத்துலயும் ஒரு துளி பெயிண்ட் ஸ்கிராச்சஸ் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வெல் மெயின்டெனன்ஸுங்க. இந்த மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 47 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில வந்துருங்க. 14 சைஸ் டயர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர், பேக் டயர் எல்லாமே கம்பெனி டயர், ஒரிஜினல் டயர், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த டிராக்டர் கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பா பணிகள் செய்ய முடியுங்க. PTO 5 பார்ட்டி ஆப்பிங் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷன் டிராக்டர் சொல்லலாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல அதிசிறந்த மைலேஜ், நல்ல இழுவைத்திறன், அதிசிறந்த பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா டிராக்டருங்க. இந்த வண்டி அவருமே தெளிவா தெரியுமா வியூ பண்ணிருக்க பாத்துக்கங்க. 139 மணி நேரம் மட்டும்தான் இந்த டிராக்டர் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் வண்டி இவ்வளவுதான் ஓடுனால வண்டி ஷோரூம் கண்டிஷன்லயே இந்த டிராக்டர் வச்சிருக்காங்க. இந்த டிராக்டருடைய பேக் டிஸ்க் ஜூமிங் தெளிவா தெரியுமா வியூ பண்ணிருக்க பாத்துக்கங்க. எந்த அளவுக்கு ஜெனியூனிட்டியான டிஸ்க் பெயிண்ட் கூட இருக்குன்னு பாத்துக்கங்க. இந்த மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படி பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல ஆத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே போல கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 6,45,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டரை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.